காய்ஸ் வேஸ்ட் கார்ட்போர்ட் பாக்ஸில் நம்ம மினி வாஷிங் மிஷின் பண்ண போகிறோம். பிக் சர்க்கிள், ஸ்மால் சர்க்கிள், ரெக்டாங்கிள் அதே மாதிரியே வேஸ்ட் பேப்பர்லையும் கட் பண்ணிக்கோங்க, கார்ட்போர்ட்லையும் கட் பண்ணிக்கோங்க. எதுக்காக வேஸ்ட் பேப்பர்லனா இந்த அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாத்தையும் கவர் பண்ணுறதுக்காக. நெக்ஸ்ட்டு ஒரு வேஸ்ட் கார்ட்போர்டில் 15 சென்டிமீட்டர் லென்த், 5 சென்டிமீட்டர் பிரெத்தில் கட் பண்ணிக்கோங்க. அதில் கார்னரில் நான் மவுண்டெயின் மாதிரி இது பண்ணிருக்கேன். நீங்கள் வேறு ஏதாவது டிசைன்னாலும் பண்ணிக்கோங்க. ரெக்டாங்கிள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ 5 இன்ச்சு கேப்பிட்டு டாட்டாக போட்டு ஃபில் பண்ணிக்கோங்க அந்த ஃபுல் கார்ட்போர்டையும். நெக்ஸ்ட்டு ஒரு வேஸ்ட் இன்விடேஷன் கார்டில் வந்து நம்ம மிஷினோட சென்டர் பார்ட் சர்க்கிளில் இருக்குல்ல, ஸோ அதுக்காக நான் இந்த டயக்ராம் எல்லாத்தையும் வரைஞ்சிருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதோட நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம 2 இது பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை ரோல் பண்ணி சென்டரில் இந்த சர்க்கிளில் வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அழகான மிஷின் வந்து சென்டர் பார்ட் ரெடி. நெக்ஸ்ட்டு மிஷின் வந்து ரன் ஆக்கிறதுக்காக நம்ம ஸ்மால் பீஸ் ஆஃப் இன்விடேஷன் கார்டை பேஸ்ட் பண்ணியிருக்கோம். இதோட தொடர்ச்சி பார்ட் 2ல் வரும். மறக்காமல் கண்டிப்பாக பாருங்கள்.